friends, welcome back to my channel. So இன்னைக்கு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு cleaning related வீடியோ அப்படினு சொல்லலாம். உங்களுக்கு தெரியும் நான் ஒரு சில வீடியோஸ்க்கு பிஃபோர் நான் லண்டன்ல இருக்கும்போது உங்களுக்கு vacuum cleaner பத்தி ஒரு குயிக்கா ரிவ்யூ கொடுத்திருந்தேன். ஏனா என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா Cordless vacuum cleaner வந்து அதுதான் ஃபர்ஸ்ட் நான் பர்ச்சேஸ் பண்ணது. ஸோ அது யூஸ் பண்ண ஆரம்பிச்சு அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதனால் கண்டிப்பாக அம்மாவுக்கும் அது மாதிரி ஒரு கார்ட்லெஸ் வேக்யூம் கிளீனர் வாங்கி கொடுக்கணும்னு ரொம்ப நாளாக ஒரு தாட் இருந்துகிட்டே இருந்தது. லண்டன்லேயே யோசிச்சுட்டு இருந்தேன் எந்த ப்ராடக்ட் வாங்கலாம் அப்படின்ட்டு. நிறைய அலசி ஆராய்ஞ்சு ரிவ்யூஸ்லாம் பார்த்து அமேசானில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது இப்போ தான் வந்தது. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குன்னு காமிச்சிடலாம். அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணி இந்த வீடியோ ஷூட் பண்ணுவேன் எப்படியும். ஸோ மேபி அது வீக் ஆன் வீக் போகலான்னு நினைக்கிறேன். பட் நான் வந்து ஆஃப்டர் நான் யூஸ் தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டு அதில் என்னென்ன வந்திருக்கு அப்படின்றத காமிச்சிடுறேன். நான் சூஸ் பண்ணது வந்து மெயினாக எதை ஃபோக்கஸ் பண்ணி சூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தரை வந்து ஃப்ளோர் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற மாதிரி, அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பெட்டு, சோஃபா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒட்டடை அடிக்கிறது அந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணி தான் அதுதான் மெயின் ஃபோக்கஸாக இருந்தது. அம்மாவால் ரொம்ப இது பண்ணிலாம் வந்து ஒட்டடெல்லாம் அடிக்க மாட்டாங்க. ஸோ நாங்கள் எப்போ வீட்டுக்கு வருமோ நாங்கள் தான் மோஸ்ட்டாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எதுலாம் உங்களுக்கு ஆக்சசபிளோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் என்னோட ஃபோக்கஸாக இருந்தது. ஸோ அதனால் அது ஒன்று. இன்னொன்று வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கக்கூடாது. அது நான் ரொம்ப வந்து மெயினாக பார்த்தது. ஏன்னா ரொம்ப வெயிட்டாக இருந்தால் கண்டிப்பாக வயசானவங்களால கண்டிப்பாக அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. நம்மளோட ஸ்டாமினா வேற. ஸோ அவங்களுக்கு நான் சூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருந்தால், ஏன்னா நான் ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா AGARO அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்க்கு வந்து ரொம்ப நல்ல ரிவ்யூஸ் வந்து எனக்கு அமேசானில் நான் பார்த்தேன். சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ப்ளஸ் உங்களுக்கு ரிட்டர்ன் ஆப்ஷன் இருக்கிறதுனால ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. பட் நான் வந்ததுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயினாக இந்த இதுதான் வந்து பார்த்தேன். ஏன்னா இதுதான் உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது வெயிட்லெஸ்ஸாக எப்போ இருக்குன்னா உங்களுக்கு வந்து இது எவ்வளோ பெருசு இருக்குது, இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டஸ்ட் எல்லாமே கலெக்ட் ஆகும். அது மாதிரி இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் இருந்தாலே உங்களுக்கு கரெக்டாக வந்து சஃபிஷியண்ட்டாக தான் இருக்கும். அப்படின்றதுனால தான் நான் வந்து இந்த மாதிரி சைஸில் வந்து சூஸ் பண்ணேன். ஸோ தட் அவங்களுக்கு வந்து வெயிட்டுமே ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்த்து தான் இதை தான் நீங்கள் சார்ஜும் பண்ண முடியும். நான் சார்ஜ் வந்த உடனே போட்டுட்டேன். சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணி நீங்கள் சார்ஜ் போட்டணும். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். அது வந்து பிளிங்க் ஆகிறது நின்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சார்ஜ் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி இதில் வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் சக்ஷன் பவரை வந்து ஜாஸ்தியும் பண்ணலாம் கம்மியும் பண்ணலாம். ஸோ லோவஸ்ட் அந்த பவரில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா 60 மினிட்ஸ் வரைக்கும் இது ஒர்க் ஆகும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து மீடியம் லெவலில் வச்சிங்கன்னா 20 மினிட்ஸ் ஒர்க் ஆகும். நீங்கள் ரொம்ப ஹை சக்ஷன் பவர் அந்த அளவுக்கு வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா 8 மினிட்ஸ் ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி அந்த இதில் ப்ராடக்ட்டில் கொடுத்துருந்தாங்க. தெரிஞ்சு 60 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த லோ செக்ஷன் பவரில் வச்சாலே உங்களுக்கு வந்து நம்மளுக்கு கார்பெட் இல்லை அப்படின்றதுனால எனக்கு தெரிஞ்சு தரைக்கு வந்து அது மோர் தென் இனஃப் அப்படின்னு நினைக்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி நான் வாங்கலை. எது தேவையோ நான் அது மட்டும் தான் வாங்கியிருக்கேன். ஸோ இதில் வந்து செலக்ட் பண்ண முடியாது. பட் நான் ப்ராடக்டே சொல்கிறேன், நிறைய அட்டாச்மெண்ட்ஸ் இருந்தாலுமே நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாது. ஸோ இவங்களுக்கு தேவையான மாதிரி தான் நான் வாங்கியிருந்தேன். இந்த AGAROவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வைடான ஒரு இது கொடுத்துருக்காங்க, ப்ரஷ் மாதிரி. இது வந்து ரோல் ஆகும் உங்களுக்கு இந்த ப்ரஷ். ஸோ இதுதான் நம்ம தரைக்கு யூஸ் பண்ணணும். மெயினாக ஃப்ளோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டாச்மெண்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மேட்ரஸ் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து சோஃபா அப்படி இல்லைன்னா வந்து பெட்டுக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தரைக்கு யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா கால் வச்சு நடக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம பெட்டுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ நான் பிளான் பண்ணியிருக்கிறது இது வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா அண்ட் பெட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சின்ன அட்டாச்மெண்ட், இந்த அட்டாச்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ்ல இருக்கு. ஸோ இது மல்டி பர்பஸ் தான். ஸோ உங்களுக்கு வந்து எனி சர்ஃபேஸ் நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக தெரியும் உங்களுக்கு வந்து சோஃபாவில் சைடில் இருக்கு, இல்லைன்னா நீங்கள் மேலே வந்து எங்கேயாவது வந்து ஒட்டடை மாதிரி உங்களுக்கு செவரில் இருக்குன்னா நீங்கள் இந்த அட்டாச்மெண்ட் எந்த சர்ஃபேஸில் வேணால் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மல்டி பர்பஸ் தான். ஸோ இவ்வளோதான் டோட்டல் அட்டாச்மெண்ட்ஸே. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அம்மாவுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது உங்களுக்கு தெரியும் மெயினாக அந்த ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம வந்து அந்த என்ன அட்டாச்மெண்ட்ஸ் தேவையோ அதை அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்க அந்த மோட்டார் இருக்கு இல்லையா, ஸோ அதை நம்ம இன்னொரு இதில் அட்டாச் பண்ணணும். நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் கண்டிப்பாக ஃபுல்லாக எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு.
நெக்ஸ்ட் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபில்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது 2 ஃபில்டர் ஆக்சுவலி இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்ம அந்த மோட்டரில் வந்து ஆட் பண்ண வேண்டியது. ஸோ அதை வந்து நீங்கள் ரீப்ளேசபிள் லைக் வந்து ஒன்று மாற்றி மாற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வாஷ் பண்ண போட்டிங்கன்னா இன்னொன்று அந்த ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனிங்க்குன்னு நான் அம்மாக்காக வாங்கின ப்ராடக்ட். ஸோ தட் நான் கிளம்புனதுக்கப்புறம் அவங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ கம்மிங் டு மை எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நான் ஷூட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 வாட்டி யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நான் இதை ஷூட்டே பண்ணேன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரில் சூப்பராக வந்து அது வந்து டர்ட் ரிமூவ் பண்ணுறது. எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா முடி, ஏன்னா வந்து ஆப்வியஸ்லி வீட்டில் வந்து விமன் இருந்தாங்க அப்படின்னா ஹேர் ஃபால் கண்டிப்பாக இருக்கும். ஸோ குட்டி குட்டி முடியை கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அது வந்து அப்சர்வ் பண்ணிடுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக பூ இருக்குது பாருங்கள், அது எல்லாத்தையுமே நல்லா சக் பண்ணிடுது. எனக்கு மெயினாக இந்த அட்டாச்மெண்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ எஸ்பெஷலி வீட்டில் நம்ம குழந்தை வச்சுருக்கோம் அப்படின்னா நிறைய வந்து உங்களுக்கு டஸ்ட்டு சேரும். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே அந்த அட்டாச்மெண்ட்டில் பாருங்கள் முடி எதுவுமே சுற்றிக்கல. இது ரொம்ப பெரிய நல்ல ஒரு விஷயம். ஏன்னா அதுதான் மெயின். இங்கே நீங்கள் முடி சுற்ற ஆரம்பிச்சிடுச்சுன்னா உங்களுக்கு அதோட பர்ஃபார்மன்ஸ் குறைஞ்சிரும். பட் இது முடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து சக் பண்ணி உங்களுக்கு அந்த பாக்ஸில் வந்து கலெக்ட் ஆகிடுது. ஸோ அதனால் வந்து ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு டிஸ்கார்ட் பண்ணுறதுக்கு. இந்த அட்டாச்மெண்ட்டும் பார்த்திங்கன்னா நான் வந்து அட்டாச் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து சர்ஃபேஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவும் போட்டிருந்தேன், அதில் ஒரு கிளிப் எடுத்துகிட்டு. ஸோ இதை நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். லைக் உங்களுக்கு ப்ரஷ் யூஸ் பண்ணோன்னா ப்ரஷ்ஷை முன்னாடி கொண்டு வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டடை அடிக்கிறது, இதுவும் இதே மாதிரி தான் நீங்கள் அட்டாச் பண்ணணும். ரொம்ப ஈஸி தான், நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஈவன் வயசானவங்க கூட ஈஸியாக பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா அட்டாச்மெண்ட்டுமே உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பி அட்டாச் பண்ண முடியும். அவ்வளோ சிம்பிளாக இருக்கும். இப்போ நம்ம இந்த இதை எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். சப்போஸ் நிறைய கலெக்ட் ஆகிடுச்சு, உங்களுக்கு வந்து நீங்கள் குப்பை கொட்டணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் கீழே இருக்கிற அந்த இதை வந்து ஒரு வாட்டி நீங்கள் இப்படி எடுத்திங்கன்னா கொஞ்சம் இது வந்து மேலே எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அது ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் அப்படியே கொட்டிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். நீங்கள் இதை என்டையராக நீங்கள் வாஷ் பண்ணணும்னு நினச்சாலுமே நீங்கள் வாஷ் பண்ண முடியும். இதே ப்ராசஸ் தான், பட் ஜஸ்ட் ரோல் பண்ணி நீங்கள் அதை வெளில எடுக்க முடியும் அந்த கலெக்டரை. அது ரொம்ப சிம்பிள். அது ஜஸ்ட் இப்படி திருப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ஃபில்டர் நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபில்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் புது ஃபில்டர் போட்டு இதை வந்து வாஷ் பண்ண முடியும் உங்களால். வாஷ் பண்ணி கொஞ்சம் நேரம் காய வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ட்ரை ஆகிடும். ஆனால் ஈரமாக இருக்கும் போது திருப்பி கண்டிப்பாக போடக்கூடாது. ஸோ இன்னொன்று இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃபில்டர். ஸோ நீங்கள் 1 month ஒன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் உங்களோட இஷ்டம். நீங்கள் ஃபில்டர் பாருங்கள், ரொம்ப அழுக்கார மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். திருப்பி நீங்கள் அந்த மாதிரி போட்டுட்டு ஜஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி திருப்பினீங்கன்னா போகிறோம், லாக் ஆகிடும். அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு கிளிக்குன்னு ஒரு சவுண்ட் வரும். ஸோ க்ளீனிங் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆல்மோஸ்ட் ஒரு 5-6 days ஆகிடுச்சு. நான் ஃப்ளோரில் போடுறது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக செய்கிற மாதிரி இருந்தது. மற்றபடி இந்த அட்டாச்மெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேபி வீக்லி 1 or 2 நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எஸ்பெஷலி வந்து வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஹெல்ப்பர் வச்சுப்போம், அவங்க வச்சுக்கவே மாட்டாங்க. எவ்வளோ தான் சொன்னாலுமே அவங்களே செய்யணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி நான் யூகேயில் அதை யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுனால தான் நான் அம்மாவுக்கு இது வாங்கினேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒர்த் பையிங். அதுக்கும் இல்லாமல் இந்த காஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒர்த் பையிங் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த வீடியோ, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்ணியிருக்கேன். மேபி இதோட அப்டேட்டட் ரிவ்யூ இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நான் ஒரு மாதம் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு அம்மா கிட்ட கேட்டுட்டு நான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். ஏன்னா நான் இங்கே இருக்க மாட்டேன், அம்மாவை யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ நான் கண்டிப்பாக உங்களுக்கு மேபி அப்கமிங் வீடியோஸில் போடுறேன். ஸோ இந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ்லாம் நான் வந்து உங்களுக்கு செக் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டூ செக் அவுட். ஸோ இந்த ப்ராடக்ட் ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லை நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட ரிவ்யூவும் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க. ஸோ until next video, take care, bye.